நம்ம கஸ்டமருங்க அவரோட கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு ஒரே ஒரு கேமரா சைட்டில் என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்காக கேட்டிருந்தாருங்க. ஸோ அவர் சைட்டில் சிம் கார்டு மட்டும் போட்டு அவர் மொபைலை மானிட்டரிங் பண்ணுறதுக்காக கேட்டிருந்தாரு. ஸோ அவருக்காக ட்ரூ வியூங்கிற பிராண்டில் ஒரு 4G பேன்டில்ட் கேமரா இன்ஸ்டால் பண்ணி கொடுத்தோம். 64GB மெமரி கார்டு போட்டு. இது 3 மெகா பிக்சல் கேமராங்க. ஸோ உங்களுக்கு கிளாரிட்டி வைஸ் பக்காவாக இருக்கும். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா ஸ்க்ரீனில் என்னோட காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த காண்டாக்ட் பண்ணிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலேஷனோட வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4600 வந்துச்சுங்க. இன்ஸ்டாலேஷன் இல்லை, எனக்கு டெலிவரி மட்டும் பண்ணி கொடுங்க, ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெமரி கார்டு எல்லாம் சேர்த்து 3500 இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து. ஸோ உங்களுக்கு ஏதாவது இந்த ப்ராடக்ட் ரெக்யர்மெண்ட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் எனக்கு காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதை காண்டாக்ட் பண்ணிங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குங்க. ரைட் வே கண்ட்ரோல்ஸ் ஏதாவது நீட்ஸ் இருந்தால் கால் பண்ணிக்கோங்க.